ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம சில்லி சிக்கன் தேங்காய் பால் சோறு எப்படி பண்ணுறது பார்க்க போகிறோம். அதில் சில்லி சிக்கனுக்கு சிக்கனில் இந்த பொடிகள்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் உப்பெல்லாம் சேர்த்து வதக்கி வச்சுட்டு அதை பொரிச்செடுத்தா சிக்கன் ஃப்ரை ரெடி. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டு வதக்கி இந்த சிக்கன் ஃப்ரை போட்டு கருவேப்பிலை போட்டால் சில்லி சிக்கன் ரெடி. அதுக்கப்புறம் தேங்காய் பால் சோறுக்கு ஒரு கடாயில் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு வெங்காயம் சேர்த்து தக்காளி சேர்த்து உப்பு சேர்த்துட்டு தக்காளி மிளகாலாம் சேர்த்து வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்து வதக்கிட்டு தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். மறுபடியும் பெப்பர் நெய்யெல்லாம் போட்டுட்டு அரிசியை சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் வச்சுட்டு எடுத்தால் நம்ம சூப்பரான தேங்காய் பால் சோறு ரெடி. தேங்காய் பால் சோறு, சிக்கன் கறி, சிக்கன் ஃப்ரை, சில்லி சிக்கன்லாம் வச்சு சாப்பிடும்போது அப்படியே சூப்பராக இருக்கும். ஓகே, பாய்.